கஸ்டமர் கால் பண்ணிவிட்டு எஸ்ஏ சர்வீஸ்னு கேட்டாங்க. ஆமாம் சார் எஸ்ஏ சர்வீஸ் தான், சொல்லுங்கள் என்ன ப்ராப்ளம் கேட்டேன். எல்ஜி டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் சார் என்னோடது, கூலிங் வரமாட்டுது, ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் சார்னு சொன்னார். போய்ட்டு செக் பண்ணல ஃபேன் மோட்டர் போயிருந்தது. 12 வோல்ட்டு பிசிஇ போர்ட்லேருந்து வரல. பிசிஇ போர்டும் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஃபேன் மோட்டர் புதுசு மாட்டு கஸ்டமர்கிட்ட காமிச்சேன். சார் இப்போ கூலிங் வர ஆரம்பிச்சு சார். கஸ்டமரும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. இந்த மாதிரி என்ன சர்வீஸ் தேவைப்பட்டுனா எஸ்ஏ சர்வீஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம், கூகுள் எல்லாத்துலேயும் இருக்கிறோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்மளை. தேங்க்யூ.